பழங்காலத்தில் தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் விவசாயிகள் மழை, மண், சூரியன் ஆகியவற்றை தெய்வமாக மதித்து வாழ்ந்து வந்தார்கள். ஒரு வருடம் கடும் உழைப்புக்குப் பிறகு நெற்பயிர் செழித்து வளர்ந்தது. அறுவடை காலம் வந்ததும் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். அப்போது கிராமத்தின் பெரியவர் கூறினார், நாம் பெற்ற இந்த விளைச்சல் நம் உழைப்பினாலும் இயற்கையின் அருளினாலும் கிடைத்தது. முதலில் நன்றி சொல்ல வேண்டும். அதனால் அவர்கள் புது பானையில் புது அரிசி, பால், வெல்லம் சேர்த்து சூரியனுக்காகச் சமைத்தார்கள். அடுப்பில் பானை பொங்கிப் பொங்கியபோது அனைவரும் ஒரே குரலில் பொங்கலோ பொங்கல் என்று முழங்கினர். அந்த நாளில் யாரும் சண்டையிடவில்லை. பழைய கடன்களை மறந்து புதிய தொடக்கம் எடுத்தனர். மாடுகளுக்கு மஞ்சள் கட்டி மலர் மாலை சூட்டி மரியாதை செய்தனர். வீடுகள் கோலம், தீபம், சிரிப்புகளால் நிறைந்தன. அன்று முதல் பொங்கல் என்பது வெறும் உணவு அல்ல, நன்றி, ஒற்றுமை, உழைப்பின் மதிப்பு ஆகியவற்றின் திருநாளாக மாறியது. பொங்கலின் அர்த்தம் சூரியனுக்கு நன்றி, விவசாயியின் உழைப்புக்கு மரியாதை, இயற்கையுடன் ஒற்றுமை, நெறி, நன்றி உணர்வுடன் வாழ்ந்தால் வாழ்க்கை எப்போதும் செழிக்கும்.